எவ்வளோ தைரியம் இருந்தா பிறந்து கீழே விழுந்தது கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு சோறு ஊட்டி பால் ஊட்டி நெய் ஊட்டி எல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்த்து விட்டேன். இதுக்கா வளர்த்து விட்டேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் பொண்ணு வேணும்னு பொண்ணு கேட்டான்னு என்கிட்டயே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இருடி இந்த மனுஷன் வரட்டும், இந்த மனுஷன்ட்ட சொல்லிட்டு அவளை ஒரு வழி பண்ணணும். அழுகிட்டு இருக்க யார் அடித்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் வெளுத்து போடுறேன். என்னை யார் அடிக்க போறா? எல்லாம் ஒன்னால தாண்டி நான் அழுதுட்டு இருக்கேன். நீ போய் அந்த ரோசாத்தி வீட்டில் பொண்ணு கேட்டியம்மா உன் மாமனுக்கு. யாரு கேட்டு பொண்ணு கேட்ட? என் புருஷனுக்கு நீ பொண்ணு வேணும்னு சொல்லி. உனக்கு இதுதான் பொழப்பா? உன்ட்ட நான் வந்து சொன்னனா என் புருஷனுக்கு பொண்ணு பாரு அப்படின்னு சொன்னனாடி. எதுக்குடி இப்படி பண்ண? குண்டாடி உங்ககிட்ட வந்து போட்டு விட்டாளா? கருநாள் கஞ்சி விட்டு அதெல்லாம் போயிடுச்சு. நான் வந்து பொண்ணு பார்த்து தப்புல, அதெல்லாம் உன் மகிமையோட மோகம். என் முகத்தோட மகிமையா? அப்படியா? சரி ஆத்தா, உன்னால எந்த அளவுக்கு வேலை பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சுட்டேன். அத்தை, அழகா இருந்தா நான் ஏன் மாமாவுக்கு போய் பொண்ணு பார்க்க போறேன்? நான் அழகா இல்லைன்னா நீ மாமாக்கு போய் பொண்ணு பார்ப்பியா? நான் அழகா இருக்கிறேன்னா இல்லைன்னு உன் மாமன் தானடி கவலைப்படணும். அவரே கவலைப்படலையே, நீ ஏன் ரொம்ப கவலைப்பட்டு போய் வீட்டு போய் பொண்ணு கேட்டு தலையிற? இனிமேல் மாமாவுக்கு பொண்ணு கொடு, மாட்டுக்கு பொண்ணு கொடுன்னு கேட்டா அவளை கொபட்டிலேயே குட்டி போடுவேன் உன்னைய. பண்ண வேலையை பார்த்தீங்களா? என் புருஷனுக்கு போய் பொண்ணு கேட்டுருக்குறா. அவங்க வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் அப்படி செய்வேன்? செய்ய மாட்டேன். நீ மெத்துக்கெல்லாம் நான் பார்த்து மயப்பட மாட்டேன். இனிமேல் ஆட்டம் போய் ஆரம்பம். மாமனுக்கு நான் கல்யாணம் பண்ண ஜடை அழுத்து மாட்டேன். என் ஜடை மேலே சத்தியம்.